புவனேஸ்வரி பரந்துரை பிரதேச சபை புவனேஸ்வரி. அடுத்ததாக கருவட்டி பிரதேச அதிகளவாக இருந்து கொண்டிருந்தது. உங்களுக்கு தெரியும் 2009ஆம் ஆண்டு காலப்பகுதியில் இந்த யாழ்ப்பாணத்தில் பல பகுதிகளில் போக்குவரத்து தொடர்ச்சியாக மூடப்பட்டது. நாம் இங்கு தனியார் கல்வி நிலையத்தில் கற்றுள்ள போது காலை 10 மணிக்கு வகுப்பு முடிஞ்சால் பின்னர் 4 மணிக்கு தான் வருவது. உங்களுக்கு தெரியும் அந்த நேரம் 4 வாகனங்கள் சொல்லலாம். வளகாலம் பாதை கூட்டியிருந்தது. இந்த தேசிய அரசாங்கங்கள் இருக்கின்ற போது இந்த பாதை சம்பந்தமான கதைகள் நடைபெற்றதா? இல்லை. ஒரு வெளிப்படையாக தெரியும். தேசிய கட்சிகள் அவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடவில்லை. அதாவது தமிழ் தேசியம் என்று எங்களுக்கு முன்னால் கதைத்தை கொண்ட ஒருவரும் நேரடியாக இந்த பாதை சிறப்பு சம்பந்தமாக எந்த ஒரு கருத்தையும் முன்வைக்கவில்லை. ஆனால் எங்களுக்கு முன்னால் வீர வசனங்களும் வீர கதைகளையும் மீசையை ஒழுங்கிய கதைகளையும் கூறிவிட்டு நாம் அனைவரும் எதிர்பார்த்த எமது நாட்டினுடைய பிரதமர் கருணை அமரசூரிய அவர்கள் இப்போது வருகிறார். எங்கே உங்கள் கரகோசமும் உங்கள் ஆதரவையும் தருமாறு அன்புடன் அழைக்கிறோம். தங்களுக்கு நிதியில சரியான வீட்டு திட்டத்தையாவது கட்டிக் கொடுக்கலாம். அது முறையில் இவர்களின் சிந்தனை என்னவாக இருந்தது சொன்னால் தமது ஆட்சியை தக்க வைப்பதற்கும் தமது எண்ணிப்பதில் தக்க வைப்பதற்காக செயற்பாட்டில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார். ஒரு முதலமைச்சரை நாம் இங்கிருந்து அழைக்கிறோம். அந்த முதலமைச்சரை நாங்கள் எல்லோரும் தேசிய மன்ற பற்றி உங்களுக்கு இருக்குது. எங்களுக்கு 2009 யுத்தங்கள் முடிவடைந்த பிறகு தேசிய மன்ற கொள்கையில நாங்கள் 159 පිරිසිදු දේශපාලනය වෙනුවෙන් පෙනී ඉන්න පාර්ලිමේන්තුවක් ඔබ නිර්මාණය කරනවා. கடந்த காலங்களில் இந்த லஞ்ச ஊழல் மோசடி துஷ்பிரயோகங்களில் ஈடுபட்ட அசிங்கமான அரசியலை துடித்தெறிந்து விட்டு அந்த 69 பேர் கொண்ட புனிதமானவர்களை சுத்தமானவர்களை தெரிவு செய்திருக்கிறீர்கள். 2024 මේ රටේ ජනතාව මේ රටේ පුරවැසියන් නිර්මාණය කරපු ඒ පාර්ලිමේන්තුව හේතු ගණනාවක් නිසා ஐதிஹாசிකයි. 2024ஆம் ஆண்டு அந்த வரலாற்று சிறப்புமிக்க அந்த பாராளுமன்றத்தினுடைய உருவாக்கம் என்பது இன்னும் பல வழிகளில் முக்கியத்துவம் நிறைந்ததாக காணப்படுகிறது. එකම පක්ෂයකින් 159 ගත්ත පළවෙනි වතාව. அதாவது ஒரே கட்சியை சார்ந்த 159 பேர் தெரிவு செய்யப்பட்ட முதலாவது சந்தர்ப்பமாக සෑම දිස්ත්‍රික්කයක්ම නියෝජනය කරන മന്ത്രിවරුන් ආණ්ඩුවට ආපු පළවෙනි වතාව. எல்லா மாவட்டங்களையும் பிரதிநிதித்துவம் செய்கின்ற உறுப்பினர்கள் வந்த பாராளுமன்றத்தில் එකම පක්ෂයේ හොඳේ සන්දානයක් නෙවෙයි. එක පක්ෂයේ සියලුම දිස්ත්‍රික්ක ප්‍රදේශ නියෝජනය කරන ආණ්ඩුවක් අද තියෙනවා. அதாவது ஒரே கட்சியை சார்ந்த சகல பிரதேசங்களையும் பிரதிநிதித்துவம் செய்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் அடங்கிய பாராளுமன்றம். සෑම ජනකොටසක්ම නියෝජනය වෙන පාර්ලිමේන්තුවක් අද තියෙනවා. அதாவது சகல இடங்களையும் பிரதிநிதித்துவம் செய்கின்ற பாராளுமன்றம் இன்றைக்கு இருக்கிறது. සෑම ජනකොටසක් නියෝජනය වෙන ආණ්ඩුවක් තියෙනවා. சகல இடங்களையும் பிரதிநிதித்துவம் செய்கின்ற ஒரு அரசாங்கமும் இருக்கிறது. ආබාධිත අය නියෝජනය කරන පාර්ලිමේන්තුවක් අද තියෙනවා. ஊனமுற்றவர்களை பிரதிநிதித்துவம் செய்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களும் இந்த பாராளுமன்றத்தில் இருக்கிறார். ඉතිහාසයේ වැඩිම කාන්තා නියෝජනයක් තියෙන පාර්ලිමේන්තුවක් வரலாற்றில் முதலான பெண்களுடைய பிரதிநிதித்துவம் கொண்ட பாராளுமன்றமும் இந்த பாராளுமன்றமாகும். මේ ඓතිහාසික පාර්ලිමේන්තුව නිර්මාණය කරේ මේ රටේ ජනතාව දෙවුන්දර තුදුවේ ඉඳන් பேரிது துதுவ දක්වා මේ ජනතාව එකතු වෙලා තමයි මේ அந்த வரலாற்று சிறப்புமிக்க பாராளுமன்றத்தை உருவாக்கியவர்கள் தேவேந்திர முடிவில் இருந்து பருத்தித்துறை வரையிலான மக்களே அந்த முடிவினை எடுத்திருக்கிறார்கள்.
ඒ නිර්මාණය කරපු ඒ පාර්ලිමේන්තුවේ ආණ්ඩුව නියෝජනය කරන අපි දන්නවා ඔබ අප මත තබා තියෙන වගකීම ඔබ අප මත තියෙන බලාපොරොත්තුව අපි හොඳින් දන්නවා. அதுக்காக அந்த வகையில் இன்றைக்கு அதை எடுத்து செய்கின்ற அரசாங்கம் என்ற வகையில் நீங்கள் எங்கள் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கை என்னவென்று எங்களுக்கு நன்றாக புரிகின்றது. ඔබ අප මත අසීමිත විශ්වාසයෙන් මේ අපිට අපිව දිනෙව්වේ කියන එක අපි දන්නවා. நீங்கள் அளவுக்கு அதிகமான நம்பிக்கை எங்கள் மீது வைத்து எங்களை வெற்றி பெற செய்தீர்கள் என்பது எங்களுக்கு தெரியும். අසීමිත බලාපොරොත්තුවක් එක්ක මේ ආණ්ඩුව හැදුවේ කියන එක අපි දන්නවා. அளவுக்கு அதிகமான நம்பிக்கையின் அடிப்படையிலே இந்த அரசாங்கத்தை உருவாக்கினீர்கள் என்பதும் எங்களுக்கு தெரியும். ඒ විශ්වාසය ආරක්ෂා කරන්න ඒ බලාපොරොත්තුව ආරක්ෂා කරන්න අපි බැඳිලා ඉන්නවා. அந்த நம்பிக்கையை பாதுகாப்பதற்கும் அந்த பாதுகாப்பான நம்பிக்கைக்கு மேல் வழி கொடுப்பதற்கும் நாங்கள் கட்டுப்பட்டு இருக்கின்றோம் என்பதை கூறிக்கொள்ள வேண்டும். ඔබ අපිත් අතර තියෙන ඒ විශ්වාසයට හානියක් වෙන්න අපි ඉඩ තියන්නේ නැහැ. உங்களுக்கும் எங்களுக்கும் இடையிலே இருக்கின்ற அந்த நம்பிக்கைக்கு கடுகள வேணும் சேதம் விளைவிக்க இடமளிக்க மாட்டோம். ඒක තමයි ඔබත් අපත් අතර තියෙන எங்களுக்கு இடையில் இருக்கின்ற ஒருமைப்பாடா ඒකගතාවය රකින්න අපි සියලු දෙනා බැඳිලා ඉන්නවා. அந்த இலக்கப்பாட்டை பாதுகாப்பதற்கு நாங்கள் எல்லோருமே கட்டுப்பட்டு இருக்கின்றோம். ඒ දුන්න ජනබලමත් එක්ක තමයි අපි වැඩ කරන්න පටන් අරගෙන තියෙන්නේ. அந்த அவர்கள் அளிக்கப்பட்ட வாக்குறுதிகள் அடிப்படையில் தான் நாங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம். අපි මේ වෙනකොට ජාතික ජනබලවේගයේ පළවෙනි අයවැය සම්මත කරගත්තා. அதாவது நாங்கள் இப்பொழுது இந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கத்தின் முதலாவது வரவு செலவு திட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. අතිශයින්ම අමාරු ආර්ථික අවස්ථාවක වුණා අපි හිතන විදියට ඒ සියලුම සීමාවන් කෙසේ වුණත් ඉතාමත්ම ජනතාවාදී අයවැයක් අපිට අනුමත කරගන්න நெருக்கடியான நிலைமைகளும் கூட பாரிய நிபந்தனைகள் அடிப்படையிலும் மக்கள் நலன் சார்ந்த ஒரு வரவு செலவு திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு முடியுமாய் இருந்திருக்கின்றது. ඔබ දන්නවා අපි රට බාර ගන්නකොට මේ රටේ ආර්ථික තත්ත්වය මොන වගේ එකක් වුණාද කියන එක ඔබ හොඳින් දන්නවා. உங்கள் எல்லோருக்கும் தெரியும் கடந்த காலத்தில் என்ன நடந்திருக்கிறது என்பது நன்றாக தெரியும். ඒක ගැන අලුතෙන් කරුණු ඔබට ඉදිරිපත් කරන්න ඕනේ. அது சம்பந்தமாக புதிதாக சொல்லுவதற்கு எதுவும் கிடையாது. ඒ කඩාවැටුණු ආර්ථිකය යම් ස්ථාවර තැනකට ගන්න අපිට විශාල මහන්සියක් වෙන්න වුණා. சரியான முடிவுகளை எடுத்திருந்தீர்கள். ஆனால் அந்த முடிவுகளின் காரணமாக ஏனைய கட்சிகள் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. அவர்களுக்கு தேசிய மக்கள் சக்தி சார்பாக குறைகள் குற்றங்கள் கூறுவதற்கு எதுவுமே இல்லை. ஆகவே அவர்கள் கையில் எடுத்திருக்கின்ற ஆயுதம் கையாள்கின்ற அதனுடைய பொருளாதாரத்தை நாங்கள் அனுபவிக்கின்ற ஒரு நிலையான தேர்தல் மத்தியில் உருவாக வேண்டும். இவை அனைத்திற்கும் மேலாக நாங்கள் ஆண்டுகள் பலவும் நாம் கண்ட கனவு நனவாக்கிடவே ஒருவர் வருகிறார். இதயங்கள் இதற்காய் துடிப்பதை மறுத்திடவே ஒருவர் வருகிறார். மனக்கிலும் தெற்கிலும் திசையிலும் உள்ளங்கள்